ஹாய் கைஸ், வெல்கம் டு ஃபேம் மீடியா ப்ரோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப டயர்டாக இருக்குன்றதால இந்த வண்டியில் ரொம்ப இது ஏன்னா ரோடு ஃபுல்லாக மோசம். அந்த கர்நாடகாக்குள்ளே உள்ளே வரப்போகுது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா லைட் செட்டாக போட்டுருக்கேன். ஃபுல்லாக லைட் செட்டு. அப்புறம் மற்றது பார்த்துட்டிங்கன்னா இந்த வண்டியில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பேரல் ஊஃபர்ஸில் வச்சுருக்குறாங்க. பேரல் ஊஃபர் நான் அந்த டோர் ஓப்பன் பண்ணி விட்டுருக்கேன். மேலே பாருங்கள். லைட் செட்டு லைட்டு ஸ்டேரிங் ட்ரக் ஏதோ வரும். ஸ்டேரிங் அண்ணா மேலே அந்த ஆடியோ செட் ஆன் பண்ணி விட்டு வந்துட்டாங்க. அவ்வளோதான் சவுண்டெல்லாம் கேட்டிருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா சூப்பரான வண்டி. நல்லா லைலான்னாவே ஒரு கெத்து. சூப்பர் அருமையாக ஓட்டிகிட்டு வந்தார் டிரைவரு.